Hi, hello friends, welcome to the PY Vlogs. நான் உங்க சித்து. டுடே நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா வந்து செஞ்சில லாஸ்டா ஃபைனலா பண்ணக்கூடிய வீடியோஸ் இது வந்து சோ நியூ பாத்திமா ஸ்டோர்ஸ்னு ஒரு எலக்ட்ரானிக் ஃபர்னிச்சர் அப்புறம் வந்து ஹவுஸ் ஹோல்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் தான் வந்திருக்கோம். இந்த இடத்தோட எக்ஸாக்ட் லொகேஷன் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பிளஸ் ஓனர் பிரதரோட இன்ட்ரோ அவரு இந்த இடத்தோட எக்ஸாக்ட் லொகேஷன் சொல்லுவாரு. சோ செஞ்சிக்கு வந்தீங்கன்னா செஞ்சி பஸார்ல இருந்து அப்படியே ஸ்ரீராம் டெக்ஸ்டைல் இருக்கும். அது பக்கத்துல ஒரு சின்ன ரோடு மாதிரி வரும். அந்த ரோட்ல வந்து பெருசா ஒரு 3 கட்டுப்பாடு அளவுக்கு இருக்கும். அந்த ஸ்ரீராம் நியூ பாத்திமா ஸ்டோர்ஸ் வந்து ஓகே. உள்ள வந்து ஓனர் பிரதரோட இன்ட்ரோ பார்த்துட்டு நம்ம வீடியோஸ்க்குள்ள ஷேர் ஆயிக்கலாம். ஓகே வர்ஸ் ஆல்மோஸ்ட் நம்ம ஷாப்புக்குள்ள வந்து ஓனர் பிரதரோட ஃப்ரெண்ட் நம்ம மீட் பண்றோம். ஹாய் ப்ரோ. ஹாய். உங்க நேம் சொல்லுங்க ப்ரோ. ஜலஸ்டின். ஓகே. இப்போ பாத்திமா ஸ்டோருக்கு வந்து என்ன ப்ரோ ஸ்பெஷல் ப்ளஸ் இந்த அட்ரஸ் ஃபர்ஸ்ட் சொல்றீங்க. நம்பர் 125. ஓகே. எம்பிஆர் நகர். ஓகே. செஞ்சி. ஓகே ப்ரோ. நம்ம பாத்திமா ஸ்டோர் பொறுத்த வரைக்கும் பொருள் வந்து தரமாகவும் குவாலிட்டியாகவும் நேர்மையாகவும் எல்லாம் கரெக்டாக நம்ம சப்ளை பண்ணுறோம் வந்து. ஓகே ப்ரோ. இப்போ இங்கே என்ன எதிர்பார்த்து வரலாம் ப்ரோ இந்த ஷாப்புக்கு நான் வந்து என்னென்ன கிடைக்கும்? ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் கரெக்டாக இருக்கும். ஓகே. ப்ராடக்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இங்கே அவைலபிளாக இருக்கும்? எலக்ட்ரானிக்ஸ், ஃபர்னிச்சர், மினி அப்ளைன்ஸ் எல்லாமே. ஓகே ஓகே. சரி நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட்டை போய் பார்க்கலாமா? ஓகே ப்ரோ. ஓகே ஓகே. ஆல்மோஸ்ட் நம்ம கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் இன்ட்ரோ வீடியோஸ் முடிச்சுட்டு மேலே வந்தோம். ஸோ செகண்ட் ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கார்னர் ஷோபாஸ் அப்புறம் வந்து டேபிள் காட்டன் மேட் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ப்ரோ. இப்போ செகண்ட் ஃப்ளோர்ல என்னென்ன ப்ரோ பொருள் அவைலபிளா இருக்குது? பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் டேபிள், ஆஃபீஸ் டேபிள், ஓகே, நம்ம சோஃபா செட்டு, உட்டன் சோஃபா, ஓகே, கார்னர் சோஃபா, ஓகே ஓகே, ரோலிங் சேர், ஓகே, எல்லாமே தரமா நல்ல குவாலிட்டியாவும் இருக்கும் எல்லாமே. ஓகே ப்ரோ. ஃபர்ஸ்ட் சோஃபாஸ் வந்து வருவோம். இங்க ஒரு 4-5 சோஃபாஸ் இருக்குல்ல ப்ரோ, லைனா வச்சிருக்கீங்களே. இந்த சோஃபாஸோட டைப் என்னன்னு சொல்லுவாங்க? இது பாத்தீங்கன்னா செட் சோஃபா. செட் சோஃபால பாத்தீங்கன்னா ஜம்போ மாடல் இது வந்து. ஓகே. ஜம்போலாம் அந்த அளவுக்கு நம்ம கிளாத் பாத்தீங்கன்னா மோஷி கிளாத்னு வாங்க அதுல வந்து. ஓகே. ஒரு ஃபார்ம்ல எப்படி ப்ரோ? ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா 5 இன்ச் திக்னஸ் போடுவாங்க. ஓகே ஓகே. ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா ஆமா, ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா 4 இன்ச் 3 இன்ச் போடுவாங்க. நம்ம எப்படியே நம்ம ஒவ்வொரு நம்ம கிளாத் பார்த்து நம்ம ஆர்டர் கொடுக்குறோம் எல்லாமே வந்து. தரமான பொருள்லாம் குவாலிட்டியா கொடுக்குறோம். ஓகே ப்ரோ. இதோட மேனுஃபேக்சர்லாம் நீங்களே பண்றீங்களா இல்ல வெளிய ஆள் வச்சு தனியா தான் பண்றோம். ஆனா கொள்முதல் பாத்தீங்கன்னா நம்ம நேரடா பார்த்து கிளாத் வந்து நம்ம குவாலிட்டியா ரெடி பண்ணி கொடுக்குறோம் வந்து. ஓகே ப்ரோ. அப்படியே உங்களுக்கு அந்தாண்ட ஒரு ஷோபாஸ் இருக்குதுல்ல, சோ இது கொஞ்சம் வெரைட்டியான நிறைய ஷோபாஸ் வச்சிருக்கீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து ஆமா 3+2 3+2. ஓகே. 3 பேர் அங்க ஒரு ஆளா? ஒரு 3 சீட்டர் 2 சோஃபா 2 3 சீட்டர். ஒரு 3 சீட்டர் 2 சீட்டர். ஓகே. இப்போ இது மட்டும் தனியா வாங்கிக்க முடியுமா? 3 சீட்டர் மட்டும் தனியா வாங்கிக்க முடியுமா? அது வந்து வேற குவாலிட்டி இருக்கு பாருங்க. இந்த குவாலிட்டி வந்து சிங்கிள் குவாலிட்டி 3 சீட்டர் மட்டும். இது நம்ம குவாலிட்டியா தான் இருக்குமா வந்து. ஓகே ஓகே. நம்ம ஒரு சில பேர் சோஃபாக்குலாம் வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம். ஓகே. சோஃபாக்கு அந்த 1 இயர் வாரண்டி இருக்குதுல, அதுல என்ன நல்லா கிளையன்ட் ஆகும்? கிளையன்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஃபோம் அமிங்கிடுச்சு, மேக்ஸிமம் இது அந்த புஷ் டேமேஜ் ஆயிடுச்சு, இதெல்லாம் வந்து கண்டிப்பா வாரண்டி கிளைம் ஆகும். வேற எந்த ஷோரூம்ல வந்து இதுக்கு வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. நம்ம தைரியமா நம்ம கொடுக்குறோம். நம்ம வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டி நம்ம கொடுக்குறோம் உள்ள வந்து. ஓகே ப்ரோ. இப்போ இந்த சோஃபாஸ் இதுல இல்ல சின்னதா ஒரு ஸ்டெயின் மாதிரி ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, சம்திங் ஏதோ ஒரு அழுக்கு ஆயிடுச்சு, அதை நீக்கணும்னா எப்படி? நம்ம க்ளீன் பண்ணி தான் ஆகணும் வந்து. வழக்கம் க்ளீன் இது நம்ம தனியாக கவர் ஒன்று போட்டுக்கலாம். ஓகே. ஒரு ஸ்டெயின் ஆயிடுச்சு, அது எதை வச்சு க்ளீன் பண்ணலாம்? நம்ம தண்ணி மட்டும் நல்லா வச்சு க்ளீன் பண்ணவே போதும் வந்து. வேற எதுவும் போடுறது லைட்டா ஷர்ப் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ப்ரோ. இங்க வந்து வெரைட்டியான சோஃபாஸ்லாம் நிறைய வச்சிருக்கீங்கல்ல. கார்னர் சோஃபா இருந்தா காட்டுங்க. கார்னர் இருக்கு. ஸோ ஓகே அது தெரியுதா? அப்படியே போயிட்டு அப்படியே மேலே ஏஞ்சினா அப்படியே சுற்றிக்கிட்டு வரேன் அந்த மூல கார்னர் வரைக்கும். அப்படியே எல் ஷேப்பில் இதாகுது பார்த்தீங்களா? இதோட ரேட் என்ன ப்ரோ வருது? 35,900. 35,900. ஆஃபர் ஃபார் ஒரு 36,000 வரும். 36,000 வரும். ஓகே. பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம டீபாய் வருது, 2 மோடம் வருது. ஓகே ஓகே. எல்லாமே செட்டில் அட்டாச் ஆகி தான் வரும் அதில். ஓகே ப்ரோ. அதுமாதிரி நம்ம ஆர்டர் பேரில் நம்ம சிறப்பாக செஞ்சு கொடுக்குறோம் வந்து. கார்னர் பீன் பேக் இருக்குதா? பீன் பேக் இருக்கு. அது என்ன ரேட் வருது? 2,450 ரூபா. ஓகே. இங்கே தானே பார்த்தேன் பீன் பேக் இருக்கு பாருங்க பின்னாடி. ஓகே ஓகே. அந்த பீம் பேக் வந்து 2,450. ஓகே ப்ரோ. இந்த ப்ரோ மேல ஃபர்ஸ்ட் ஒரு டேபிள் இருக்குல்ல, அந்த இரும்பு டேபிள் மாதிரி பாருங்க, அது என்ன ரேட் வருது? அது என்ன டேபிள்? இது வந்து ஆபீஸ் டேபிள் 3x2 சைஸ். ஓகே. ஆபீஸ்ல யூஸ் பண்ற டேபிள். அப்படியே கீழ இருக்குல்ல, அது கொஞ்சம் லாங் சைஸ். அது வந்து இல்ல அதே சைஸ் 3x2 சைஸ் தான். லாங் சைஸ்னா நமக்கு இது வரைக்கும் பாருங்க. ஓகே. கீழ இருக்குதா? கீழ இருக்குது நம்ம லாங் சைஸ். ஓகே. இப்போ ஸ்டீல் இருக்குல்ல, இதே வுட்ல ரெடி பண்ணி தரீங்களா? வுட்ல மேக்ஸிமம் ரெடியாவே இருக்கு நம்மள்ட்ட வந்து. ஓகே. அதுதான் அது சென்டரா இருக்கு மாடல் வந்து கீழ. அதுதான் வந்து வுட்டான 4x2 சைஸ். ஓகே. அது மேல ஒரு டேபிள் இருக்குல, நம்ம வந்து டேபிள் டாப் கிராண்ட் ஸ்டாண்ட் மாடல். ஓகே. டேபிள் டாப் ஸ்டாண்ட். ஓகே. அப்படியே கம்ப்யூட்டர் டேபிள்ஸ் வரும். கம்ப்யூட்டர் டேபிள்ஸ்லாம் பாத்தீங்கன்னா அது அங்க வச்சிருக்காங்க. அப்படியே கீழே வச்சிருக்காங்க. ப்ரோ இங்கேயும் பார்த்த மாதிரி இது கம்ப்யூட்டர் இங்கே இருக்கு சைஸ். அது என்ன ப்ரோ ரேட்? இது பாத்தீங்கன்னா 1,800 ரூபா 2 கொண்ட சைஸ் கம்ப்யூட்டர் டேபிள். இதோட கம்மி பிரைஸ் எது ப்ரோ வருது? இதோட கம்மி பிரைஸ் எதுவும் இல்ல. 1,800 ரூபா. 1,800. ஓகே. அதுல வந்து பாத்தீங்கன்னா 2 கொண்ட 3 கொண்ட 4 கொண்ட எல்லா சைஸ்ல நம்ம கம்ப்யூட்டர் டேபிள் கிடைக்கும். ஓகே. நல்லா தரமா இருக்கும். ஓகே ப்ரோ. இதான் நீங்க சொன்ன ரோலிங் சேரா? ஆமா சார். சோ ரோலிங் சேரை பத்தி சொல்லுங்க. அது என்ன ரேட் போயிட்டு இருக்குது? ரோலிங் சேர் வந்து 2,650 ல இருந்து ஸ்டார்டிங். அது வந்து பாத்தீங்கன்னா நார்மல் சேர்ல இருந்து இந்த சேர்ல இருந்து அப்படியே பேக் சைடுல போனா அப்படியே ஒரு சில ஸ்டீல் சேர். ப்ரோ லாஸ்டா வந்து ஹெட்ஃபோன் கொடுத்த மாதிரி ஒரு சேர் இருக்குல, அது பேர் என்னது? எதுங்க?
அது ஹெட்ரெஸ்ட் மாடல். ஹெட்ரெஸ்ட் மாடல் என்ன ரேட் வருது? அது 6500 வரும். ஓகே ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னொரு சோஃபாஸ் அது வந்து கவுத்து போட்டு வச்சிருக்காங்க. அது வந்து அந்த சோஃபா நேம் என்னது ப்ரோ? அது வந்து அது 3 சீட் சோஃபா பேசிக் மாடல். ஓகே ப்ரோ ஸோ ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா மேல வந்து ஃபர்னிச்சர் வந்து ஒரு சில ஐட்டம்லாம் கவர் பண்ண அப்படின்னு கீழே போயிட்டு பெட் காட் அதை பத்தி பார்க்கலாம். அப்புறம் பீரோலாம் இருக்குது. ஸோ டிட்டோ அதை பத்தி பார்த்துட்டே இருக்கலாம். ஃப்ளோருக்கு வந்தோம். ஸோ செகண்ட் ஃப்ளோர்ல போய் நிறைய விஷயம் பார்த்தோம். ஷோபாஸ் பத்தி பார்த்தோம், டேபிள் பத்தி பார்த்தோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல என்னென்ன ப்ரோ இருக்குது? இப்போ பார்த்தீங்கன்னா காட்டு இருக்கு, மேட்ரஸ் இருக்கு, பீரோ இருக்கு, ஓகே பெட் ஐட்டம்ஸ் இருக்கு. ஓகே மேல இருக்குது எல்லாமே பெட் ஐட்டம். சோ ஓகே ப்ரோ கார்ட்ட பொறுத்த வரைக்கும் 3 வெரைட்டி இருக்கும்ல கண்டிப்பா வந்து. அது லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா கிங் சைஸ் இருக்கு, அப்படியே பாத்தீங்கன்னா குயின் சைஸ், சோ சிங்கிள். ஓகே இதுதான 3 மட்டும் தான. அது தவிர வேற ஏதாவது பண்றீங்க? அது தவிர வேற பண்ணல. ஓகே ப்ரோ அப்ப கிங் சைஸ்ல என்ன ப்ரோ ரேட் வருது? கிங் சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் வேணும்னா 38500 வரும். ஓகே பாக்ஸா வேணும். பாக்ஸா வேணும்னா ஸ்டோரேஜ் வைக்கிற மாதிரி இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா அது வரும். சோ வியூவர்ஸ் ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா பிரதர் தூக்குறாருல அதான் வந்து கிங் சைஸ். இதுல ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இதுல ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஓகே சோ அங்க ஸ்டோரேஜ் பண்ணி அங்க பாத்தீங்கன்னா இந்த பக்கம் 2 டிரா வரும். ஓகே அங்க 2 டிரா வரும். அந்த சைடுல 2 டிரா வரும். ஓகே இப்போ இதுக்குள்ள Dresses வைக்கிற மாதிரி கண்டிப்பா வச்சுக்கலாம். திங்ஸ் நாவனா வச்சுக்கலாம் உள்ள. ஓகே இப்போ இது செட் என்ன ப்ரோ வரும்? இது கூட அந்த கார்ட் மாதிரி வந்து 32500 ரூபாய். மேட்ரஸ் பாத்தீங்கன்னா 21500 அந்த மாதிரி வரும். ஓகே இப்போ இதுக்கு சம்திங் ஏதாவது டிஸ்கவுண்ட் எல்லாமே 10% இருக்கு. வாரண்டி பாத்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டி கொடுக்கலாம். 5 வருஷம் வாரண்டி. வுட் வேணா நமக்கு மேக்ஸிமம் 25 நம்ம கொடுக்கலாம் தாராளமா. ஏன்னா வுட் கரெக்ட்டான வுட் வந்து டிசைனிங்னா இருக்குல. இது ஒரு சில டிசைனிங்னா இருக்குல ப்ரோ. இந்த டிசைனிங்னா யார் ரெடி பண்ணுவா? இது வந்து நம்ம ஓனர் பார்த்து செலக்ட் பண்றது. ஓகே நம்ம ஓனர் நேரடியா பர்சேஸ் பண்றதெல்லாம் வந்து. ஓகே இப்போ இதுக்கு மேல கோட்டிங் பண்ணிருக்கீங்க, பெயிண்ட் கோட்டிங் பண்ணிருக்கீங்க. இப்போ வந்து நான் எடுக்க போறேனா அப்ப இன்னொரு வாட்டி கோட்டிங் பண்ணி தருவீங்களா? டிட்டோ இதே கோட்டிங்? இதே கோட்டிங் தான். ஓகே இப்போ நான் இந்த மாடல் கேட்டா இந்த மாடல் வெளிய வர வச்சு தருவீங்க? ஆர்டர் பேர்ல நம்ம செஞ்சு கொடுக்குறோம். ஓகே ப்ரோ இதுவும் கிங் சைஸ், இது குயின் சைஸ். குயின் சைஸ் இது குயின் சைஸ் என்ன ப்ரோ ரேட் வருது? இது பாத்தீங்கன்னா 27800. ஓகே அதுக்கடுத்து 28200. நம்ம நிறைய மாடல்ஸ் வச்சிருக்கோம். ஓகே இல்ல ஒரு சில மேட்ரிக்ஸ்லாம் போட்டு இருக்கீங்களா? மேட்ரிக்ஸை பத்தி சொல்லுங்க. மேட்ரிக்ஸ் இது பாத்தீங்கன்னா பெப்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வரும் வந்து. ஓகே இது நம்ம ஒரு 10 days 10 வருஷம் ஆனா கூட சரி வந்து நம்ம இந்த மேட்ரஸ் வந்து நல்ல குவாலிட்டியா இருக்கும் வந்து. இது வந்து யூஸ் பண்ணிக்கிற ஃபோம்ல என்ன ஃபோம் ப்ரோ யூஸ் பண்ணிருப்பீங்க? இது வந்து ஃபோம் மட்டும் தான் உள்ள வரும் வந்து. ஃபுல் ஃபோம் பாத்தீங்கன்னா அது பாத்தீங்களா? இது வந்து ஃபுல் ஃபோம் இருக்கும். நம்ம சாஃப்ட்டா இருக்கும் வந்து. ஓகே பட் மேல வந்து ஒரு கிரீன் கலர் கோட்டிங் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி கலர்ஸ்லாம் ஓனர் தான் சூஸ் பண்ணுவாங்களா? இல்ல இது நம்ம செலக்ட் பண்ற ஐட்டம்ல வந்து. ஓகே நான் சேல்ஸ் பண்ண நம்ம இது என்னது ப்ரோ? இது வந்து இது கிங் சைஸ் எல்லாம் கிங் சைஸ் தான். கிங் சைஸ் தான். கிங் சைஸ் வந்து 4 பேர் படுக்கிற மாதிரியா? 3 பேர் படுக்கிற 3 பேர் படுக்கிற 4 பேர் படுக்கிற மாதிரிலாம் ஷோபாலாம் இருக்கா? சோஃபாங்கல சாரி கட்டலாம் இருக்கு. அது கடைசியா இருக்கு. 6க்கு அரைகள் சைஸ் அது வந்து. ஓகே சோ டிட்டோ இது பாக்ஸ் ஐட்டம் பாக்கிறதுக்கே கொஞ்சம் டிஃபரண்டா இது ஆன்டி சைஸ் மாதிரி இது வந்து. சோ இது எப்படி இது வந்து இது பாக்ஸ் ஐட்டம் வந்து ஸ்டோரேஜ் வந்து நம்ம ஹெட்ரெஸ்ட் பக்கம் வச்சுக்கலாம். ஆமா அப்ப உள்ள ஸ்டோரேஜ் ஹெட்ரெஸ்ட் அது உள்ள ஸ்டோரேஜ் வரும் அதுல. ஓகே அது பாக்ஸ்க்குள்ள வரும். ஓகே ப்ரோ இதுக்கு யூஸ் ஒரு சில மேட்ரிக்ஸ் யூஸ் பண்ணிருக்கு. மேட்ரிக்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன கம்பெனிஸ்லாம் நீங்க பண்றீங்க? பெப்ஸ் பண்றோம், கர்லான் பண்றோம், ஸ்ப்ரிங்ஸ் பண்றோம், கோத்ரேஜ் பண்றோம், ஸ்லிப் ஸ்டார். ஓகே ப்ரோ நம்ம வந்து கட்டல் சாரி பீரோ பாது முன்னாடி மேல ஒரு சில காட் பெட்லாம் வச்சிருக்கீங்களா? பெட் பத்தி சொல்லுங்க. எலவு மஞ்சி அது. எலவு மஞ்சி பஞ்சு தரமான பஞ்சு தான் நம்ம கொடுக்குறோம் அதுல. ஓகே அதுக்கு ஏதாவது சம்திங் ஏதாவது கொடுக்குறீங்களா? வாரண்டி மாதிரி ஏதாவது வந்து? அதுக்கு வாரண்டி இல்ல ப்ரோ. இப்போ அந்த பெட்ல வந்து சம்திங் ஏதாவது ஒன்று கிழிச்சிக்கிட்டோ சம்திங் ஏதோ ஒரு பஞ்சர் ஆச்சுன்னா அது எப்படி ஸ்டிச் பண்றது? ஏதாவது ஐடியாஸ் வச்சிருக்கீங்களா? இல்ல வந்து நார்மல் ஸ்டிச் நம்ம ஸ்ட்ரைட் பெட்ல போனா ஸ்டிச் பண்ணலாம் கண்டிப்பா. மேக்ஸிமம் டேமேஜ் வராது. ஓகே சுருட்டு பெட்ல அந்த டேமேஜ் கண்டிப்பா வரும். கொஞ்சம் சேஃப்டியா தான் பார்த்தாகணும். ஓகே உங்களுக்கு பேக் சைடு பாருங்க. சோ ஒரு சில வந்து மர பீரோ அதெல்லாம் மர பீரோ ஸ்டீல் பீரோ மாடல் இருக்கும். ஓகே மர பீரோக்கும் ஸ்டீல் பீரோக்கு என்ன வைஸ் ரேட் வரும்? ரேட் பாத்தீங்கன்னா நம்ம 6800 ல இருந்து ஸ்டார்டிங் ஸ்டீல் பீரோ. மர பீரோ பார்த்தா மினிமம் 30000க்கு மேல தான். 30000க்கு மேல தான். அப்ப அது வந்து காலம் தவிர்த்து நிக்குமா அந்த கண்டிப்பா. அது ஒரு 50 வருஷம் ஆனா ஒரு 20 வருஷமாச்சு கண்டிப்பா வரும். ஓகே ப்ரோ இப்போ மர பீரோ ஸ்டீல் பீரோனா அது எனக்கு தெரிஞ்சவங்க வந்து பூட்டு அதுக்கெல்லாமே வந்து வாரண்டி தருவாங்க. இப்போ இதுக்கு என்ன மாதிரி வாரண்டிஸ்லாம் வருது? இதுக்கு அதே மாதிரி தான். பூட்டுக்கு வாரண்டி கொடுப்போம். சப்போஸ் இந்த டேமேஜ் ஆயிடுச்சு துரு பிடிச்சிச்சுன்னா வந்து கண்டிப்பா நம்ம கிளைம் பண்ணி கண்டிப்பா கொடுப்போம். ஓகே ப்ரோ அந்த கிளாஸஸ்லாம் இருக்குல்ல கிளாஸ் ஏதாவது பிரேக்கேஜ் ஆச்சுன்னா அதுக்கு ஏதாவது கிடைக்குமா? அதுக்கெல்லாம் வாரண்டி இல்லை. நம்ம கிளாஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஓகே எக்ஸ்ட்ரா இருக்கும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே அதுக்கு தனி அமௌண்ட் தான். தனி அமௌண்ட். ஓகே ப்ரோ ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் மேலே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் ரெண்டுமே பார்த்தோம். இப்போ அண்டர் கிரவுண்டில் வந்து ஒரு சில வந்து பூஜை அறை, டைனிங் டேபிள், டிவி ஸ்டாண்டு, அப்புறம் வந்து டீ பாய் சம்திங் ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. அதை பற்றினா பார்க்கலாம். அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் லாஸ்ட்டாக இது பார்த்தீங்கன்னா அதெல்லாமே இருக்குது. ஓகே மேம் ஃபர்ஸ்ட் பூஜை அறை பற்றி சொல்லுங்கள். பூஜை அறை என்ன ரேட் போயிட்டு இருக்குது? பூஜை அறை ரேட் வந்து 9150 ரூபா இருக்கு பிரைஸ். ஓகே இல்ல வந்து கலசம் வச்சு இருக்கு. ஓகே கலசம் வச்சு கலசம் வைக்காத நிறைய வகை இருக்குது. ப்ரோ மேம் கலசம் வச்சதுக்கும் கலசம் வைக்காததுக்கு என்ன ரேட் வருது? கலசம் வச்சது வந்து 9150. ஓகே இல்லாத வந்து 7685. ஓகே கீழ வந்து எல்லாம் போட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே அந்த இடத்துல வந்து அது கீழ வந்து 2 டிரா வச்சிருக்கீங்க போல.
ஓகே மேம் ஓகே அதில் வந்து பூஜாரா சம்திங் எல்லாமே போட்டு வச்சிருக்கலாம். அது பக்கத்தில் வந்து அந்த இது இருக்குல்ல புக் டேபிள் புக் ஷெல்ஃபு இது என்ன ரேட் வருது? 7,600 ஓகே இதில் வந்து என்ன மாதிரி டைப் கேட்குறாங்களோ அதில் மாதிரி நீங்கள் கம்ஃபர்டபுள் ரெடி பண்ணலாம். ஓகே மேம் அப்படியே உங்களுக்கு பக்கத்தில் வந்து இந்த கல்யாண சீர்வரிசைக்கெல்லாம் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்பாங்கல்ல, ஸோ அதில் என்னென்ன மாதிரி டைப்பில் இருக்குது என்னென்ன ரேட்டு போயிட்டு இருக்குது வந்து? 2,650 இருக்கு. ஓகே கொஞ்சம் காஸ்ட்லியா வேணா 7,500 8,500 அது மாதிரி ரேஞ்சில் இருக்கு. ஓகே இதில் மேலே வந்து லைட் ஃபிட் பண்ணி வச்சுதான் இருக்கும்ல? இருக்கு. ஓகே மேம் ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ நிறைய வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. அப்படியே நம்ம இதுக்கு வரும் அந்த டைனிங் டேபிள் பற்றி சொல்லுங்கள். 4 சீட்டர் 6 சீட்டர் எல்லாமே இருக்குது வந்து. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள். 6 சீட்டர் இருக்கு. ஓகே இது ரப்பர் வுட் இது. ஓகே 6 சீட்டர் ஃபுல் தேக்லயும் இருக்கு. ஓகே இதெல்லாம் ஃபுல் தேக்கு தான் வந்து. இப்போ அங்கே ஒரு டைனிங் டேபிள் இல்லை, நீங்கள் வந்து மேலே வந்து சம்திங் டைல்ஸ் மாரி ஏதோ ஒன்று போட்டு வச்சிருக்கிறீங்க. அதுக்கு வந்து சேர்ஸ் இருக்குதுல்ல, அதில் வந்து ரெக்ஸின் கொடுத்து வச்சிருக்கிறீங்க. அது என்ன ரேட் வருது? ரேட் வந்து 19,700 அப்படி வரும். ஓகே மேம் இந்த இடத்துல இந்த டைல்ஸ் வந்து கலர் கிளாஸஸ்ல போட்ட மாதிரி இருக்குதுல்ல, கிளாஸ் டைனிங் டேபிள் அது. ஓகே இது என்ன ரேட் மேம் வருது? 10,400 ரூபாய். இப்போ இதுல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்களே, டிசைன் இல்லாத பிளைனா வேணாலும் பிளாக் அது மாதிரி. ஓகே இப்போ நான் ஒரு டிசைன் கேட்குறேன், அந்த டிசைன்ல நீங்க ரெடி பண்ணி தருவீங்களா? ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஓகே மேம் அதுக்கு என்ன கிளாஸஸ் என்ன சீட்டட் எது வேணாலும் பார்த்துக்கலாம். குஷன் வச்ச சேர் கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம், இல்ல ஃபுல் ஸ்டீல் வேணாலும் பண்ணலாம். ஓகே மேம் அப்படியே பேக்ல போங்க. இந்த சைடு வந்து சம்திங் இது ஒரு ஷெல்ஃப் ஷூ ரேக் இதுல வந்தா. மூணுக்கு 2 ஷூ ரேக். ஓகே அப்படியே வந்து 3,500 ரூபாய் வருது. கீழே அது சின்னது வந்து அதோட சின்னது வந்து அதோட பெருசு இருக்கு. ஓகே அதோட 2 அது மாதிரி சைஸ் என்ன வேணுமோ அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஓகே மேம் இங்க ஒரு சில டீ பாய் அதெல்லாம் வந்து சோ டிவி வைக்கிற டீ பாயா இல்ல வந்து ஷோபாஸ்க்கு ஆப்போசிட் டீ பா சோஃபாக்கு முன்னாடி வைப்பாங்க டீ பா. ஆமா ஆப்போசிட்ல வைப்பாங்களா அந்த மாதிரி டீ பாஸ் இதெல்லாம் வந்தா. சோ இதுல டிஃபரண்டாவும் இருக்குமா? டிஃபரண்டா ஃபுல் வுட்லயே இருக்கு. ஓகே இருக்கு 2 ஐட்டம்ஸ் இருக்கு. ஓகே இதா ஃபுல் வுட்டா? ஃபுல் வுட் அது தேக்கு. ஓகே இது கீழ வந்து சம்திங் இம்போர்ட்டடா? இம்போர்ட்டட் ஐட்டம் வந்து கீழ இருக்குது பிளாக். ஓகே மேம் ஓகே அது என்ன மேம் அது ஸ்பீக்கர் ஸ்டாண்ட் இது ஸ்பீக்கர் வச்சது. ஸ்பீக்கர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், டிவி மட்டும் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வித்தவுட் ஸ்பீக்கர் உங்க கிட்ட கிடைக்குமா? கிடைக்கும். ஓகே இப்போ இது ஸ்பீக்கர்ல எப்படி மேம் அதுக்கு ஏதாவது வாரண்டி ஏதாவது கிடைக்குமா? வாரண்டிலாம் இல்லைங்க சார் இதுக்கு, ஏன்னா இம்போர்ட்டட் ஐட்டம் வாரண்டிலாம் கிடையாது கிளாஸ்க்குலாம். ஓகே மேம் ஓகே ஸோ ஓகே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோர் அண்டர் கிரவுண்ட் எல்லாமே முடிச்சுட்டு வந்து இது வந்து இங்கே வந்து ஷோக்காக வைக்கக்கூடிய ஒரு சில எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ மேம் இங்கே வந்து என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குது அதை பற்றி சொல்லுங்க. ஃப்ரிட்ஜ் இருக்கு. ஓகே ஃப்ரிட்ஜ் இருக்கு, சாம்சங் இருக்கு, ஓகே இருக்கு, வோல்டாஸ் இருக்கு. ஓகே ஸோ ஃப்ரிட்ஜஸ் வந்து சிங்கிள் டோர் டபுள் டோர். ஓகே அப்படியே அதுக்கு முன்னாடி வாஷிங் மிஷின் இருக்குதுல்ல, வாஷிங் மிஷின் சொல்லுங்க. டாப் லோடு சைட் லோடா? டாப் லோடு இருக்கு, ஃப்ரண்ட் லோடு இருக்கு, செமி ஆட்டோமேட்டிக் இருக்கு. ஓகே மேம் 3 ஐட்டம். அதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து போகுது? ரேட் வந்து ஃப்ரண்ட் லோடுனா 27,600 அப்படி வரும். டாப் லோடுனா 15,600 அந்த மாதிரி. ஓகே மேம் டிவி பத்தி சொல்லுங்க. டிவி வந்து எக்ஸ்டர்னல் டிவி வந்து இன்டெக்ஸ் இருக்கு, சோனி இருக்கு, சாம்சங் இருக்கு, எல்ஜி இருக்கு, ஓகே ஐஃபெல்கான் இருக்கு, டிசிஎல், ஓகே அனைத்து பிராண்டுமே இருக்கு. இந்த ஹோம் தியேட்டர்லாம் இருக்குல்ல மேம், ஹோம் தியேட்டர் பத்தி சொல்லுங்க. சோனி இருக்கு, ஓகே இம்பெக்ஸ் இருக்கு, ஓகே எலக்ட்ரானிக் இருக்கு, ஓகே பீட்ஸ் இருக்கு, இன்டெக்ஸ் இருக்கு. இது ரேட் மேம்? ரேட் இப்போ ப்ளீஸ்னா 7,900 வரும். இதுக்கெல்லாம் வாரண்டி கேரண்டி ஏதாவது கிடைக்கும்? வாரண்டி 1 இயர் வரும். வாரண்டி 1 இயர் வருது. அப்படி கிரைண்டருக்கு வாங்க. கிரைண்டர் பத்தி சொல்லுங்க. கிரைண்டர் இருக்கு, அமிர்தா இருக்கு, ஓகே இருக்கு, ஓகே இதெல்லாம் இருக்கு, ஓகே பானாசோனிக் இருக்கு, ஓகே பிரீமியர் பிராண்ட் இருக்கு. ஓகே மேம் ஏசி பத்தி சொல்லுங்க. ஏசில வந்து ஐஏபி இருக்கு, ஓகே எல்ஜி இருக்கு, ஓகே சாம்சங் இருக்கு, வோல்டாஸ் இருக்கு, கேரியர், ஹிட்டாச்சி, ஓகே அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் போயிட்டு இருக்குது. ஓகே வந்து பிரீத்தி, ஓகே பிரீமியர், விடிஎம், ஓகே இதுல ஆட்டோமேட்டிக்கும் கொடுக்கலாம். ஆட்டோமேட்டிக் கொடுக்கலாம். ஓகே மேம் இங்க ஒரு சில மிக்ஸிலாம் இருக்குதுல்ல, மிக்ஸி இருக்கு. மிக்ஸிக்கு வந்து ஜார் 2 ஜார் தான் வருமா? இல்ல 4 ஜாரும் வரும். 4 ஜார் வரும். சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம போடு. தகுந்த போல வாட்ஸ் தகுந்த போல இருக்கு. 750 வாட்ஸ் இருக்கு, ஓகே 50 வாட்ஸ் இருக்கு, 600 வாட்ஸ் இருக்கு. சோ இது 2 ரேக்குமே மிக்ஸிக்கு தானா? ஓகே மேம் இது கீழ இது ஃபுல்லா அந்த ஃப்ரண்ட் லோட் டாப் லோட் அது வாஷிங் மிஷின். ஓகே அந்த ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். ஓகே ஏர் கூலர் என்ன மேம் ரேட்? இருக்கு 7,600. 7,600 வருது. ஓகே மேம் ஓகே இங்கே ஒரு சில செட்டப் பிரஸ்டீஜ்ல வந்து ஒரு சில பிரீமியர் அப்படினா என்னது இது? பிரீமியர் பிராண்ட் சார், நம்ம நல்லா பண்ற பிராண்ட் அதுதான் ஃபர்ஸ்ட். ஓகே நல்ல மிக்ஸி, கிரைண்டர், குக்கர், ஓகே நான்ஸ்டிக் தவா, பனியார ஃபேன், ஆப்பச்சட்டி, இண்டக்ஷன் ஸ்டவ், அப்படியே சிம்மியுமே தனியா அங்க பண்ணிட்டு இருக்கீங்க. லாஸ்டா அதை கை காட்டுற பார்த்து. ஓகே ஐஏபி இருக்கு. ஓகே மேம் ஸோ சின்னிலாம் வந்து நீங்கள் வீட்டில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவீங்களா இல்லை வந்து கம்பெனிலேருந்து ஆள் வருவாங்க? வருவாங்க சார், ஃபிட்டிங் எல்லாமே கம்பெனிலேருந்து பண்ணுவாங்க. ஓகே மேம் அப்படியே அந்த சைடு வரும். அந்த டிவி வைக்கிற ஸ்டாண்டு மாரி ஒன்று இருக்குதுல்ல, சம்திங் வந்து டிவியோட வுட்டில் பண்ண மாரி, அது என்ன ரேட் வருது? டிவி ஷோகேஸ் 20,000 வருது. 20,000 கிட்ட வருது. 55 இன்ச் டிவி வைக்கலாம். ஓகே மேம் அதில் வந்து சம்திங் ஸ்டைல் வந்து ஷெல்ஃப் அது மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். 43 வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 16 ரேஞ்சில் வரும். ஓகே இது இருக்குதுல்ல இந்த டேபிள் ஃபேனு,
அது என்ன ரேட் வருது? ரேட் வந்து ஸ்டார்டிங் வந்து 1690 ல இருந்து இருக்கு ஸ்டார்டிங் பிரைஸ். ஓகே. டேபிள் ஃபேன் அந்த இந்த நிக்கிற மாதிரி ஒரு சில டேபிள் ஸ்டாண்டிங் ஃபேன்னா 2550 3450. சீலிங் ஃபேன்லாம் சீலிங் ஃபேன் வந்து 1450 வந்து ஸ்டார்டிங் இருக்கு. ஓகே மேம். கடைசி அந்த சேர் இருக்குதுல, சேர் அது என்ன ரேட் வருது? சேர் ஐட்டம்ஸ் ஸ்டார்டிங் வந்து 370 ரூபாயில இருந்து இருக்கு ஸ்டார்டிங். ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாத்துட்டு பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. until bye from Sita, bye bye.